ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேழ்வரகு, சோளம், கம்பு இது மூணுத்தையும் ஒன்றா நம்ம அரைச்சி பவுடராக எடுத்து வச்சுருக்கிறோம். பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. அந்த மாவு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். 2 வெங்காயம், கொஞ்சமாக கோஸ், 5 பச்சை மிளகாய், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை. எண்ணெய் பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணுற அளவுக்கு நம்ம கடாயில் ஊற்றி ஹீட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பவுலில் போட்டு லேசாக தண்ணி தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. மாவு பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக இருக்கணும். அதே நேரத்தில் நம்ம கையில் உருண்டை பிடிக்கும்போது நமக்கு உருண்டை பிடிக்க வரணும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. நம்ம பக்கோடா போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி சுற்றி போட்டுக்கலாம். நல்லா வெந்த பிறகு நம்ம திருப்பி போட்டுக்க போகிறோம். இப்போ 2 சைடும் நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.